வெல்கம் வியூவர்ஸ், நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது ஜேஏ ஸ்டுடியோ கீபோர்ட். இன்னைக்கு நம்ம பார்க்கறக்க பாட்டு என்ன பாட்டுனா தேனினி மயிலும் இயேசுவின் நாமம். அந்த பாட்டோட கார்ட்ஸ் முதல்ல பார்ப்போம், அதுக்கப்புறம் லீட்ஸ் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்க. நமக்கு உபயோகமா இருந்த மாதிரி மற்றவங்களுக்கு உபயோகமா இருக்கணும், அதனால கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் வீக்லி போகிற 5 வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இது மாதிரி வேற ஏதாவது சாங்ஸ் நான் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் போட்டு விடுறேன். ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். தேனினி மயிலும் இந்த பாடலோட லீட்ஸை பார்ப்போம். பொறுமையா பார்ப்போம், கவனமா பாரு. தேங்க்யூ. தேனினி மயிலும் இந்த பாட்டில் பல்லவியும் சரணமும் ஒரே மாதிரி தான் வரும், ஆனால் நாங்கள் இதை போட்டிருக்கோம். இருந்தாலும் நீங்கள் அதை கவனமாக பார்த்துக்கோங்க.